அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் சவுண்டு சாப்டரினுடைய தொடர்ச்சியை பார்ட் 2 அப்படிங்கிற இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க. ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் இஸ் டிஃபைன்ட் டிஸ்டன்ஸ் பாயிண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராவல்ஸ் பெர் யூனிட் ஆஃப் டைம் அப்படின்னு எடுத்துக்கும் போது நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம் அப்படின்னா ஸ்பீடை டிஃபைன் பண்ணையில் காமன் ஃபார்முலா இது ஆக்சுவலாக டிஸ்டன்ஸ் பை டைம். இப்போ இந்த சவுண்டோட டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வேவ் லென்த் இல்லையா, எவ்வளோ தூரம் போகுங்கிறது தான் நம்ம வேவ் லெங்க்த்னு சொல்லியிருக்கோம். இந்த வேவ் லெங்க்த் விச் இஸ் டினோட்டட் பை தி லெட்டர் லாம்டா. அதே மாதிரி டைம்ங்கிறது இட்ஸ் எவ்வளோ டைம் எடுத்துக்குது அப்படிங்கிறது. அப்போ லாம்டா பை கேபிட்டல் டி. ஸோ வி இஸ் ஈக்குவல் டு லாம்டா. இந்த இடத்துல இந்த லாம்டா இது எப்படி லாம்டா இன்டு என்னன்னு சொல்லலாம் 1/t இருக்கு இல்லையா. இப்போ இந்த இடத்துல லாம்டா 1/t ஏற்கனவே நம்ம நூன்னு டிஃபைன் பண்ணியிருக்கோம். அப்போ ஸ்பீட் இஸ் ஈக்குவல் டு லாம்டா நூ அப்படிங்கிறது தான், அல்லது நூ லாம்டா அப்படின்னு சொல்றது தான் நம்ம மெயின். இது ஸ்பீட் ஆஃப் தி சவுண்டை நம்ம டிஃபைன் பண்றதுக்கான ஃபார்முலா. அப்போ வேவ் லெங்த் அண்ட் ஃப்ரீக்வன்சி இல்லையா, இந்த இடம் நூ, இந்த இடத்துல வேவ் லெங்த் லாம்டா, இது ஸ்பீடு வி. ஸோ இதுதான் லாம்டா நூ. அமௌண்ட் ஆஃப் சவுண்ட் எனர்ஜி பாசிங் ஈச் சவுண்டு த்ரூ யூனிட் ஏரியா இஸ் கால்டு இன்டென்சிட்டி ஆஃப் சவுண்டுன்னு சொல்றோம். அமௌண்ட் ஆஃப் சவுண்ட் எனர்ஜிங்கிறது ஒவ்வொரு செகண்டுக்கும் ஒரு யூனிட் ஏரியால, ஒரு பரப்பில் பரவக்கூடிய ஒளி ஆற்றலின் அளவு தான் இன்டென்சிட்டி ஆஃப் சவுண்டுன்னு சொல்லுவோம். இன்டென்சிட்டி ஆஃப் சவுண்டு, ஒளி நடுக்கம்னு கூட நம்ம சொல்லலாம். சவுண்ட் ப்ரொபகேட்ஸ் த்ரூ எ மீடியம் அட் ஃபைனைட் ஸ்பீட், ஒரு வரையறுக்கப்பட்ட வேகத்தில் செல்கிறது. எப்போ இன்க்ரீஸ் ஆகலான்னு பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் அதிகரிக்கும் போது இன்க்ரீஸ் ஆகும். ஏன் சார் அப்படின்னா, டெம்பரேச்சர் அதிகரிக்கும் போது இப்போ ஒரு பொருளினுடைய டெம்பரேச்சர் அதிகரிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய துகள்களின் டெம்பரேச்சர் அதிகரிக்கும். எப்பவுமே துகள்கள் டெம்பரேச்சர் அதிகரிக்கும் போது அந்த துகள்களோட கைனட்டிக் எனர்ஜி இருக்கு பார்த்தீங்களா, கைனட்டிக் எனர்ஜி எப்பவுமே அதிகரிக்கும். அப்போ இயக்க ஆற்றல் அதிகரிக்குதுன்னா சவுண்டை என்ன பண்ணும், வேகமாக வைப்ரேட் ஆகும் இல்லையா. அப்போ வேகமாக சவுண்டு ஸ்பீடாக பாஸ் ஆகும். அதனால எப்போ டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுதோ அப்போ எல்லாம் சவுண்டும் இன்க்ரீஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் இன் ஏர் பார்த்தீங்கன்னா 331 மீட்டர் பெர் செகண்ட் அட் 0 டிகிரி செல்சியஸ்ல. 0 டிகிரி செல்சியஸ்ல சவுண்டோட ஸ்பீட் எவ்வளோ இருக்கலாம்னா 331 மீட்டர் பெர் செகண்ட் இருக்கும். இது ஆவரேஜா 22 டிகிரி செல்சியஸ்ல நார்மலா 344 மீட்டர் பெர் செகண்ட் சவுண்ட்ல, அதுவும் ஏர் மீடியம்ல இருக்குன்னு நமக்கு புக்ல கொடுத்துருக்காங்க. ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் இன் டிஃப்ரெண்ட் மீடியா அட் 25 டிகிரி செல்சியஸ்ல நமக்கு கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. அதனால இப்போ சாலிடு மீடியம்ல, லிக்விட் மீடியம்ல, கேஸ் மீடியம்ல நமக்கு சாலிடு மீடியம்ல எதில் அதிகமாக நமக்கு சவுண்டோட ஸ்பீட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அலுமினியம் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா குரோனோலாஜிக்கல் ஆர்டரில் சவுண்ட் எப்படி ப்ரொபகேட் ஆகுது, சாலிடை விட எதெல்லாம் இதை சவுண்டை ப்ரொபகேட் ஆகிற ஸ்பீடை பொறுத்து லிஸ்ட் அவுட் பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொஷின்ஸுக்கு இது பயன்படும். அப்போ அலுமினியத்தில் தான் ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் அதிகமாக இருக்கும். நிக்கல் அடுத்து தான் ஸ்டீலு, அயன் எல்லாம், ஸோ பிரேஸ் எல்லாருமே. ஏன்னா இதில் நம்ம இந்த டிஃப்ரெண்ட் மெட்டலோட அந்த டென்ஸ்டு பார்ட்டிகிள்ஸை பொறுத்து நமக்கு இந்த சவுண்டோட ப்ரொபகேஷன்றது ஸ்பீட் ஆஃப் சவுண்டுங்கிறது மாறுது. லிக்விட்ல பாருங்க, வாட்டர் சி வாட்டர்ல அதிகமாக இருக்கும். நார்மல் டிஸ்டில்டு வாட்டருங்கிறது ஒரு பியூர் வாட்டர் இல்லையா, இது pH 7 இருக்கும். அப்போ பியூர் வாட்டரை விட சலைனிட்டி வாட்டர், அதாவது சி வாட்டர்ல கொஞ்சம் அதிகமாக இருக்கு பாருங்க. ஏன்னா அதில் துகள்கள் அதிகம், பார்ட்டிகிள்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ பார்ட்டிகிள்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஈஸியாக வைப்ரேட் ஆகும், அதனால ஈஸியாக கடத்தும். இதே மெத்தனால் எல்லாம் பாருங்க, ஸ்பீட் ஆஃப் சவுண்டு கொஞ்சம் வாட்டரை கம்பேர் பண்ணையில் கொஞ்சம் லோவாக தான் இருக்கு. எல்லாமே டென்சிட்டியை பொறுத்து தான் வேரி ஆகுது, வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி கேஸில் பாருங்க, ஹைட்ரஜன் கேஸ் கொஞ்சம் டென்சிட்டி அதிகம், அதனால ஹைட்ரஜன் கேஸு, அப்புறம் தான் ஹீலியம்லாம், அப்புறம் ஏரு, அப்புறம் ஆக்சிஜன். இப்போ என்ன கேட்பாங்கன்னா சில தடவை என்ன பண்ணிடுவாங்க, ஹைட்ரஜன், ஹீலியம், ஏர் மூணையும் கொடுத்துட்டு இதை வரிசைப்படுத்துங்க ஸ்பீட் ஆஃப் சவுண்டை பொறுத்து. நீங்கள் அந்த குரோனோலாஜிக்கல் ஆர்டரில், குரோனோலாஜிக்குங்கிறேன் ஆக்சுவலாக அது அசெண்டிங் ஆர்டரில் எழுதுங்க அல்லது டிசெண்டிங் ஆர்டரில் எழுதுங்கன்னு கேட்கலாம். அப்போ ஹைட்ரஜனில் அதிக சவுண்டு ஸ்பீடு இருக்கும், சவுண்டோட ஸ்பீடு, அடுத்து ஹீலியம்ல, அப்புறம் ஏர். சோனிக் பூம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீட் ஆஃப் எனி ஆப்ஜெக்ட் எக்ஸீட் த ஸ்பீட் ஆஃப் சவுண்டுன்னு சொல்லுவோம். சரியா, நார்மலாக ஸ்பீட் ஆஃப் சவுண்டை விட
எக்ஸீட் ஆகி போகுது பார்த்தீங்களா, அந்த சவுண்டை தான் நம்ம சோனிக் பூம்ங்கிறோம். அல்லது அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்னா, பை த டிராவலிங் அட் த சூப்பர் சோனிக் ஸ்பீடுன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் புல்லட்ஸு, ஜெட் ஏர்கிராஃப்ட்ஸ் அடிக்கடி நீங்க பார்க்கலாம். ஜெட் ஏர்கிராஃப்ட்ஸ் போகையில பார்த்தீங்கன்னா, ஒரு வகையான ஒரு பூம்னு பெரிய ஒரு சவுண்ட் இருக்கும். அது என்னன்னா, அதெல்லாம் எக்ஸீட் ஆஃப் த ஸ்பீட் ஆஃப் சவுண்டு. நார்மலா ஏர்ல ஒரு சவுண்டோட ஸ்பீடு எவ்வளோ இருக்குமோ, அதை விட அதிகமா இருக்கிறத சோனிக் பூம்னு சொல்லுவோம். இல்லது அத வந்து ஷாக் வேவ்ஸ்ன்னு சொல்லுவோம். ஷாக் வேவ் என்னங்கிறது என்ன அப்படின்னா, கேரி லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி வரும். லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி வரும். அதனால தான் இடி, மின்னல் இந்த மாரி டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த இடி இடிக்கிறப்ப, அந்த இடியில இருந்தெல்லாம் மின்சாரம் எடுக்கலாமான்னு பார்க்குறாங்க. ஏன்னா, அதுலலாம் லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் சவுண்ட் எனர்ஜி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா, ஏர் பிரஷர் என்ன ஆகும்? வேரி ஆகும். சவுண்ட் அதிகமா இருக்குன்னா, பிரஷர் அதிகமாகி அந்த இடத்துல கம்ப்ரஷன் அதிகமாகும் இல்லையா? இந்த ஏர்ல இருக்கிற பார்ட்டிகிள்ஸோட கம்ப்ரஷன் அதிகமா இருக்கும். ஷாக் வேவ்ஸ். ப்ரொடியூஸ் எ வெரி ஷார்ப் அண்ட் லவுட் சவுண்ட் கால்டு சோனிக் பூம்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட். இது வந்து சவுண்ட் எப்படி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு பார்க்குறோம். ஒரு இதுல வந்து டைரக்ஷன் ஆஃப் சவுண்டில் இப்போ இன்சிடென்ட் ரே அண்ட் ரிஃப்ளெக்டட் ரே ரெண்டா சொல்லலாம் நம்ம. ரேன்னு சொல்லாம அது கதிர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வேவ்னு சொல்லலாம். இன்சிடென்ட் வேவ், ரிஃப்ளெக்டட் வேவ். இட்ஸ் அ ஈக்குவல் ஆங்கிள் இல்லையா? எப்படி வந்து படுதோ, இப்போ இது ஒரு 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 பிளேன் அப்படின்னா, இந்த பிளேன்ல இதான் இன்சிடென்ட் சவுண்ட் வேவ்னா, இது திரும்ப ரிஃப்ளெக்ட் ஆகுறது இப்படின்னு வைங்களேன். அப்போ இந்த இந்த இடத்துல இது வந்து ஒரு பெர்பெண்டிகுலர் டு தி ஒரு லைனை வந்து ட்ரா பண்ணுங்க. பெர்பெண்டிகுலர் டு தி இந்த மீடியம் ஆஃப் பிளேன். இந்த பிளேனுக்கு ஒரு பெர்பெண்டிகுலரா ஒரு லைனை ட்ரா பண்ணுங்க. அப்ப என்ன ஆகும்னா, இந்த ஆங்கிளும் அப்ப ஆங்கிள் ஆஃப் இன்சிடென்ட்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ளெக்ஷன் இது ரெண்டும் ஈக்குவலா இருக்கும்னு சொல்றாங்க. இது வந்து லைட்டுக்கும் பொருந்தும், சவுண்டுக்கும் பொருந்தும். சேம் பிளேன். That is abstract of large size which may be polished or rough is needed for reflection sound waves. ஆக்சுவலா பாலிஷ்ட விட ரஃப்பா இருக்கணும். ரஃப்பா இருந்தா அதிகமா சவுண்ட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். எக்கோனா என்ன? எதிரொலிக்குதுன்னு சொல்லுவோம்ல. அப்ப எதிரொலிப்புன்னா என்ன அப்படின்னா, இப்ப நீங்க ஷவுட் ஆர் கிளாப் நியர் த சூட்டபிள் ரிஃப்ளெக்டிங் ஆப்ஜெக்ட். ஒரு மலை ஒரு பெரிய பில்டிங்கு, டால் பில்டிங்கு அல்லது மவுண்டைனு, ஹில்லுல எல்லாம் நின்னுகிட்டு நீங்க இது கமலஹாசன் படத்துல கூட பார்த்துருப்பீங்க. இது குணா படத்துல இது மனிதர் உணர்ந்து கொள்ள அப்படிங்கையில அது பாட்டுக்கு பயங்கரமா ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். அப்ப அதெல்லாம் வந்து என்னது எக்கோ. இந்த மாதிரி எக்கோ அடிக்கிறதுக்கு ஒரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேம் சவுண்ட் அகைன் லிட்டில் லேட்டர். அப்போ ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல தான் திரும்ப அதே சவுண்டு ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். சேம் சவுண்ட் அகைன் அப்படின்னு சொல்றோம். ஸோ அதுதான் எக்கோன்னு சொல்றோம். இந்த சென்சேஷன் ஆஃப் சவுண்டை எப்போ வந்து நம்ம மைண்ட் வந்து எப்போ நம்ம பிரெயின் வந்து கேப்சர் பண்ணுது, அதாவது அந்த சவுண்ட் இப்போ ஃபர்ஸ்ட் கேட்டுச்சுல, அதையே திரும்ப கேட்கறதுக்கு எவ்வளவு இடைவெளி அப்படின்னா 0.1 செகண்ட் இடைவெளி இருக்கும். அதாவது இது அல்ல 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 அப்படி கேட்குதுல ரிப்பீட்டடா, அந்த அல்ல அல்ல அல்லன்னு கேட்கறதுக்கு நமக்கு கேப் எவ்வளவு தேவைன்னா 0.1 செகண்ட்ஸ். நம்ம பிரெயின் அப்பதான் சென்ஸ் பண்ணுதுங்கிறாங்க, அந்த சவுண்டை பெர்சிஸ்ட் பண்ணுது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி டிஸ்டிங்க்ட் எக்கோ, இந்த டைம் இன்டர்வல் பிட்வீன் தி ஒரிஜினல் சவுண்டு அண்ட் ரிஃப்ளெக்டட் ஒன் மஸ்ட் பி அட்லீஸ்ட் நம்ம வந்து 0.1 செகண்ட்ஸ் தேவை அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணிக்கிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அப்போ எவ்வளோ மினிமம் டோட்டல் டிஸ்டன்ஸ் எவ்வளோ கவர் ஆகும்? அப்போ எக்கோ வரும்னா, எக்கோ அடிக்கணும்னா ஒரு சவுண்டு எவ்வளோ மினிமம் டிஸ்டன்ஸ் தேவை அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏரில் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பீட் ஆஃப் சவுண்டு அட் 22°C 344 மீட்டர்/செகண்ட் ஏற்கனவே பார்த்துருக்குறோம். 0.1 செகண்ட் கால்குலேட் பண்ணீங்கன்னா 34.4 மீட்டர் வரும். அப்போ என்னன்னா, இங்க இவர் தான் சவுண்டை எழுப்பக்கூடிய இது சவுண்டு ஜென்ரேட்டிங் ஆப்ஜெக்ட்னு வைங்களேன். இது பெரிய மலை இருக்குன்னு வச்சுங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய மலை இருக்கு. அப்ப இவர் பேசுற அந்த சவுண்டு இங்க போயிட்டு திரும்ப இப்படி வந்து எக்கோ அடிக்கும் இல்லையா? அப்ப இது வர்றதுக்கு இது மினிமம் எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மினிமம் இது டோட்டல் டிஸ்டன்ஸ். அதாவது டோட்டல் டிஸ்டன்ஸ் தான் 34. அதாவது போயிட்டு திரும்ப வர்றதுக்கு
அப்ப எவ்வளவு சார் மினிமம் இருக்குன்னா 17.2 இருக்கலாம். அப்ப இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்கும்? அப்ப இந்த டிஸ்டன்ஸ் மீன்ஸ் இந்த ஆப்ஜெக்ட்டுக்கும் இந்த ஹில்லுக்கும் இந்த மவுண்டனுக்கு இடைப்பட்ட தொலைவு மினிமம் ரிக்வயர்டு டிஸ்டன்ஸ் டு எக்கோ ஜென்ரேஷன் அப்படின்னு கேட்டா 17.2 மீட்டர். இது டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டினா கேட்டதுதான். இப்போ மினிமம் டிஸ்டன்ஸ் ஆஃப் அப்டாக்கிள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹாஃப் ஆஃப் தி அந்த சவுண்ட் ரிஃப்ளெக்டிங் சர்ஃபேஸ் அப்படின்னு பார்க்குறீங்க. அடுத்து ரிவர்பிரேஷன். ரிப்பீட்டட் ரிஃப்ளெக்ஷன் இருக்கும் சில இடத்துல பார்த்தீங்கன்னா. இப்போ தேட்டர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிவர்பிரேஷன் இருக்கும். ரிவர்பிரேஷன் இருந்தது அப்படின்னா நம்மளால சவுண்ட கிளாரிட்டி இருக்காது. அதனால அந்த ரிவர்பிரேஷனை வந்து குறைக்கணும் இல்லையா? அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? ரிப்பீட்டட் ரிஃப்ளெக்ஷன் இருக்கும்போது அது பெர்சிஸ்டன்ஸ் சவுண்ட் இஸ் ரிவர்பரேஷன் சொல்லுவோம். அந்த ரிவர்பரேஷனை எப்படி குறைக்கிறது? டு ரெடியூஸ் த ரிவர்பரேஷன் அப்படிங்கும்போது ரூஃப் அண்ட் வால்ஸ் வந்து என்ன பண்ணுவோம்? ஆடிட்டோரியம்ல சவுண்ட் அப்சார்பன் மெட்டீரியல் வச்சு நம்ம கோட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் நாரை வச்சு அடைக்கிறது, அல்லது தெர்மாக்கோல், சில ஓட்டை போட்டு சில கார்ட்போர்டெல்லாம் வச்சு அடைச்சிருப்போம். அதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா சவுண்ட் அப்சார்பன் மெட்டீரியல்னு சொல்லுவோம். சவுண்டை உள்வாங்கக்கூடிய மெட்டீரியல்ஸ். அதுதான் நீங்கள் இப்போ கம்ப்ரெஸ்டு ஃபைபர் போர்டு, ரஃப் பிளாஸ்டர், அதே மாதிரி இந்த டிராப்பரிஸ் இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணுவீங்க. இது அப்படிதான். இப்போ சவுண்டை வந்து இது வந்து பாருங்க, கொஞ்சம் சவுண்டை உள்ள அலோவ் பண்ணுது பாருங்க. இது டிரான்ஸ்மிட்டட் சவுண்ட். இப்போ இங்கே பட்ட சவுண்டு எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகிறது இல்லை. எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆனால் இந்த இடத்துல என்ன ஆகும்னா ஒரு ரிவர்பரேஷன், நம்மளால ஒரு கிளாரிட்டி ஆஃப் சவுண்டை கேட்க முடியாது. பட் இந்த வால்ல சில அப்சார்பன் மெட்டீரியல் இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் அப்சார்ப்டு சவுண்டு. இங்கே இதை வந்து அந்த அப்சார்ப்டு மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால சவுண்டை அப்சார்ப் பண்ணிடுறது. அதனால நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே மாதிரி ஹாரன்ல எல்லாம் யூஸ் ஆஃப் அந்த மல்டிபிள் ரிஃப்ளெக்ஷன்றது நமக்கு தேவை எப்பவுமே. இப்போ இந்த இடத்துல இவர் தான் சவுண்டை ஜென்ரேட் பண்றாரு. இது இங்கேயும் வெளியில போயிடாம நம்ம ஒரு கோனிக்கல் ஷேப்ல என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா ஒரு டிராவல் பண்ணக்கூடிய அந்த ஆப்ஜெக்டை வந்து டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த சவுண்ட் இங்கேயும் போயிடாம இந்த மல்டிபிள் ரிஃப்ளெக்ஷன்றது இந்த இடத்துல பிரதிபலிக்கும் போது இதனுடைய வேவ் லெங்த் அதிகமாகி ரொம்ப தூரத்துக்கு கேட்குது. அதுக்காக தான் இந்த கோனிக்கல் ஷேப்ல நம்ம வந்து மெகாஃபோன்னு சொல்லுவோம், கோனிக்கல் ஷேப்ல. அப்ப இதுக்குள்ள என்ன இருக்குன்னா மல்டிபிள் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட் இருக்குது. அப்ப அதுக்கு மல்டிபிள் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட்ல எதெல்லாம் எக்ஸாம்பிள் கேட்டா மெகாஃபோனு, அந்த லவுட் எய்லிஷு, ஹாரன்ஸு, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அதே மாதிரி ட்ரம்பெட்டு, ஷெனாய்ஸு, இது மாதிரி மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லையும் மல்டிபிள் ரிஃப்ளெக்ஷன்ஸ். டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் சில தடவை கேட்டிருக்காங்க. ஸ்டெதஸ்கோப்ல வந்து என்ன ரிஃப்ளெக்டிங் அப்படின்னா மல்டிபிள் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்டு தான் ஸ்டெதஸ்கோப்ல. அதனால தான் டாக்டர் காதில் வச்சு அந்த ஸ்டெதஸ்கோப்பை கேட்கும்போது ஹார்ட் பீட் வந்து மல்டிபிள் ரிஃப்ளெக்ட் ஆகி அவரோட காதை போய் அடையுது. அப்போ ஸ்டெதஸ்கோப் ஆல்சோ என்னதுன்னா மல்டிபிள் ரிஃப்ளெக்ஷன். அதே மாதிரி சீலிங் ஆஃப் கான்கிரீட் வால்ஸு, கான்ஃபரன்ஸ் ஹால்ஸ்ல எல்லாம் பார்த்து சினிமா ஹாலு, சினிமா தேட்டர்ல அதுல எல்லாம் கர்வ்டா ஏன் பண்ணியிருக்காங்க சவுண்டை அப்படின்னா ரிஃப்ளெக்ஷன் ரீச்சஸ் ஆல் கார்னர் ஆஃப் தி ஹாலா இருக்கணும். இப்படிதான் வைப்ரேட் ஆகும் சவுண்டு ஸ்பீக்கர்ல. அப்ப இந்த இடத்துல ஏன் கர்வ்டு ஷேப் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது அப்படியே ஸ்ட்ரைட்டா இருந்தது அப்படின்னா இங்க போய் படுறது திரும்ப அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த சவுண்டை நம்மளால கேட்க முடியாது, பயங்கர லவுடா இருக்கும், கிளாரிட்டி இருக்காது. இப்போ இந்த கர்வ்டு இருக்கிறதுனால அதனுடைய ஆங்கிள் வேரியேஷன் கிடைக்கும். இந்த ஆங்கிள் வேரி ஆகுறதுனால எல்லாருக்கும் இந்த ஹாலில் எல்லா இடத்துக்கும் அந்த சவுண்டானது ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அப்போ நமக்கு கிளாரிட்டி நல்லா இருக்கும். இப்போ பாருங்களேன், இதான் சோர்ஸ் ஆஃப் சவுண்ட். இங்கே தான் ஸ்பீக்கர் பாடுது அப்படின்னு வைங்களேன், இதில் பட்டு எல்லா இடத்துக்கும் ப்ரொபகேட் ஆகுது பாருங்க, ஈஸியா எல்லாமே ஈக்குவலா ப்ரொபகேட் ஆகும். ரேஞ்ச் ஆஃப் ஹியரிங் ஹியூமன் பீயிங்ஸ் வந்து ஆக்சுவலாக 20 ஹெட்ஸ் அண்ட் 20,000 அல்லது 20 கிலோ ஹெட்ஸ்ன்னு சொல்லலாம். அதை 20 கிலோ ஹெட்ஸ்ன்னு சொல்லலாம். இதுக்கு குறைவா இருந்தா அதை வந்து நீங்க என்ன சொல்லுவீங்க? சொல்றேன். இப்போ அதுக்கு முன்னாடி சில்ட்ரன் அண்டர் ஏஜ் ஆஃப் 5 பார்த்தீங்கன்னா சச் அஸ் டாக்ஸ் கேன் ஹியர் 25 கிலோ ஹெட்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது 1 கிலோ ஹெட்ஸுங்கிறது 1000 ஹெட்ஸு, 25 கிலோ ஹெட்ஸ் வரைக்கும் கேட்கும். சவுண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரீக்வன்சிஸ் பிலோ 20 ஹெட்ஸ்னா அதை இன்ஃப்ராசோனிக் சவுண்டுன்னு சொல்லுவீங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா குற்றொலி அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்னா குற்றொலி, தமிழ்ல குற்றொலி, இன்ஃப்ராசோனிக் சவுண்ட் அப்படின்னு பேர். ஏன்னா நம்ம ஹியூமன் பீயிங்கோட ஹியரிங் ரேஞ்ச் வந்து மினிமம் 20 ஹெட்ஸு.
அதுக்கு கீழே இருந்தது நான் குற்றொலின்னு சொல்லுவேன். அதே மாதிரி ஹியூமன் பீயிங்கோட ஹை எவ்வளோ கேட்கலாம் அப்படின்னா 20 கிலோ ஹெட்ஸ் வரைக்கும் கேட்கலாம். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து இப்போ இந்த இன்ஃப்ராசோனிக் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன், அப்புறம் அல்ட்ராசோனிக் போகலாம். அதாவது இந்த 28 கிலோ ஹெட்ஸுக்கு மேலே போயிடுச்சுன்னா அதுக்கு பேர் அல்ட்ராசோனிக் சவுண்டுன்னு பேர். இப்போ ரைனோசரஸ் எடுத்துங்களேன், அந்த காண்டாமிருகங்கள்லாம் இருக்குல்ல, அது வந்து அதனுடைய இன்ஃப்ரா சவுண்டை தான் பயன்படுத்திக்குது. ஃப்ரீக்வன்சி லோ ஆஸ் 5 ஹெட்ஸ் தான் இருக்குமா ரைனோசரஸ். ஃப்ரீக்வன்சிஸ் இப்போ ப்ளூ வேல்ஸ், அதாவது நீலத்திமிங்கிலம், அதே மாதிரி யானைகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ரா சவுண்ட் ரேஞ்சில் தான் அது வந்து கம்யூனிகேட் பண்ணிக்குது. ஃப்ரீக்வன்சிஸ் ஹையர் தென் 20 ஹெட்ஸாக இருந்தால் அது அல்ட்ராசோனிக் சவுண்டுன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி நம்ம அதை வந்து மெடிக்கல்லாம் நிறைய பயன்படுத்தும். அதாவது மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம ஸ்கேனிங்கெல்லாம் பயன்படுத்திக்கிறோம். யூடி ஸ்கேன் சொல்கிறோம்ல, அதான் அல்ட்ரா சவுண்டு. ப்ரொடியூஸ்டு அனிமல்ஸ் சச்சஸ் டால்ஃபின்ஸு, பேட்ஸு, பொர்பாய்சிஸ் அப்படின்னு சொல்கிற இந்த மாதிரியான டால்ஃபின் உங்களுக்கு தெரியும், வவ்வால்கள் மற்றும் அந்து பூச்சிகள்லாம் இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு ஒரு வகையான இதெல்லாம் வந்து ஒரு வகையான அந்து பூச்சி தான். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா சவுண்டை தான் ஜென்ரேட் பண்ணிக்குது. அப்போ அப்ளிகேஷன் ஆஃப் அல்ட்ரா சவுண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இண்டஸ்ட்ரீஸு மெடிக்கல் பர்பஸில் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய ஷேப்பில் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் அல்ட்ரா ஷேப்பை பயன்படுத்துகிறோம். சில வாட்டி ஸ்பைரல் டியூபாக இருக்குன்னு வச்சிங்களேன், அதுக்குள்ளேலாம் நம்ம நார்மலாக க்ளீன் பண்ண முடியாது. அப்போ வந்து அல்ட்ராசோனிக் சவுண்டை உள்ளே செலுத்தும் போது அதுக்குள்ளே இருக்கிற டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு வந்துடும். அதே மாதிரி ஆர்ட் ஷேப்டு பார்ட்ஸ், எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க. அதே மாதிரி கிராக்ஸ் அண்ட் ஃப்ளாஸ், மெட்டல் பாக்ஸ், ஒரு பெரிய மெட்டல் வந்து டிசைன் பண்ணியிருக்கீங்கன்னா இது உள்ள இருக்க ஏதாவது கிராக்ஸ் இப்படி அப்ளை ஆகிருக்கு வெளியில தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கும் இந்த மாதிரி கிராக்ஸ் அண்ட் ஃப்ளாஸ். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா யூடியை உள்ளே அனுப்பி எந்த இடத்துல கிராக் இருக்குங்கிறத பார்த்துறோம். அதே மாதிரி எக்கோ கார்டியோகிராஃபி, இசிஜின்னு சொல்கிறோம் இல்லையா, இசிஜி எடுக்கிற இடத்துலையும் நமக்கு என்ன பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்ட்ராசோனிக் தான். ஸோ இஜிசி, இதுக்கு பேர் எக்கோ கார்டியோகிராஃபி, கார்டியோகிராம். அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஹார்ட் பீட்டை வந்து செக் பண்ணுறீங்க. அது நீங்கள் பார்த்தீங்கன்னால இசிஜி எடுக்கையில் அந்த கிராஃப் உங்களுக்கு தெரியும். அல்ட்ராசோனோகிராஃபி அப்படிங்கிறது மெயினாக போயட்டஸ் அண்ட் ப்ரெக்னென்சி விமன், அவங்க வயிற்றில் இருக்கிற குழந்தையோட மூமெண்ட் எல்லாம் வந்து யூடி ஸ்கேனில் பார்க்க முடியுது. அதுவுமே இந்த அல்ட்ராசோனிக் சவுண்டை உள்ளே செலுத்தி அந்த குழந்தை எப்படி அசையுதுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி அந்த சவுண்டோட ஃப்ரீக்வன்சி வெளியில் வரும்போது நமக்கு அது வந்து பிக்டோரியலாக தெரிய வருது. அதே மாதிரி ஒரு பிரேக் ஸ்மால் ஸ்டோன்ஸ் எல்லாம் உடைக்கிறது, கிட்னியில் ஸ்டோன் உடைக்கிறதுக்கெல்லாம் அல்ட்ராசோனிக் சவுண்டை உள்ளே அனுப்பி என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன ஸ்டோனாக இருந்தால் நொறுக்கி ஃபைன் பண்ணி அப்படியே யூரினோட வர்ற அளவுக்குலாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் யூடியோட, அதாவது அல்ட்ரா சவுண்டோட யூசேஜ். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த மெட்டல் பிளாக்ல இருக்கக்கூடிய கிராக்ஸ் அண்ட் ஃப்ளாஸ், இப்போ டிஃபெக்ட் பாருங்கள், டிஃபெக்ட் ஆர் ஃப்ளாவை என்ன பண்ணியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அல்ட்ராசோனிக் சவுண்ட் அனுப்புனீங்கன்னா அது இந்த இடத்துல கிராக் இருந்தது அப்படின்னா இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிடுது, பாஸ் ஆகாது. இப்போ மெட்டல் பிளாக்ல நீங்கள் ஒரு சவுண்டை பாஸ் பண்ணீங்க அப்படின்னா அது இங்கிட்டு வந்துருச்சு, இங்கிட்டு வந்து உங்களால் கேட்க முடியுதுன்னா இது டிடெக்ட் ஆகிற சவுண்டு கரெக்டாக பாஸ் ஆகிருக்குது, இந்த இடத்துலலாம் எந்த கிராக்கும் இல்லைன்னு அர்த்தம். அப்போ கிராக் இருந்ததுன்னா இங்கே நம்மளால அப்சர்வ் பண்ண முடியாது சவுண்டு. அப்போ இந்த இடத்துல கிராக் இருக்குங்கிறத நம்மளால ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். இது வந்து நீங்கள் பிக்சரில் பார்க்குறது ஒரு குழந்தையோட மூமெண்ட்டு. இதெல்லாம் யூடி ஸ்கேனு போடும்போது இந்த ப்ரெக்னென்சி ஃபோயட்டஸோட மூமெண்ட்டை பார்க்குறது. ஸோ அதோட ஹார்ட் பீட்லாம் பார்க்குறது. இந்த பாருங்கள், அதோட ஹார்ட் பீட் தான் உங்களுக்கு இதில் ஓடுது. இதெல்லாமே யூடி தான் பயன்படுது. சோனார்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுண்ட் நேவிகேஷன் அண்ட் ரேஞ்சிங்னு பேர். சோனாருங்கிறது ஒரு டிவைஸு, அதுலேயும் அல்ட்ராசோனிக் வேவ் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இது எங்கே அப்படின்னா கடலில் கப்பல்கள் அண்டர் வாட்டர் ஆப்ஜெக்ட்ஸை வந்து கண்டுபிடிக்கிறது. இல்லைன்னா கடல் வந்து அப்படி கண்டுபிடிக்கலன்னு, இப்போ இதுதான் வந்து ஓஷியானிக் இது தண்ணி இருக்குன்னு வச்சிங்களேன். இப்போ இதில் கப்பல் போகுது அப்படின்னா சப்மெர்ஜ் ஆகி தான் போகும் இல்லையா கப்பல். அப்போ இந்த கப்பல் போகிறதுக்கு நல்ல இங்கெல்லாம் தண்ணி இருக்கணும். திடீர்னு இந்த இடத்துல ஒரு பெரிய ரிட்ஜு, ஒரு ஓஷியானிக் ரிட்ஜ் இருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது இந்த மாதிரி ஒரு கடல் அடிக்கு கீழே ஒரு ரிட்ஜ் இருக்குன்னா இந்த கப்பல் இப்படியே வந்து இதில் மோதிரக்கூடாது இல்லையா. அது மாதிரி கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பயன்படுத்துகிறோம்னா சோனார் டிவைஸை பயன்படுத்துகிறோம். ஸோ டைம் இன்டர்வல் பிட்வீன் டிரான்ஸ்மிஷனுங்க, இங்கேருந்து சோனாரை வந்து செலுத்துவீங்க. அது இந்த ஆப்ஜெக்டை டிடெக்ட் பண்ணிட்டு திரும்ப அந்த சவுண்டு மீண்டும் உங்களுக்கு சோனார் டிடெக்டரில் நமக்கு கிடச்சிரும். அப்போ எவ்வளோ டிஸ்டன்ஸு இந்த சவுண்டு ட்ராவல் ஆகிருக்குன்னு பார்த்து அது எவ்வளோ டிஸ்டன்ஸில் போய் ட்ராவல் ஆகி திரும்ப பிரதிபலிச்சிருக்குன்னு பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸில் அந்த ஆப்ஜெக்ட் இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம கப்பலை வேற ஒரு டைரெக்ஷனில் கொண்டு போயிடலாம். ஸோ அதுதான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இப்போ இந்த டிஸ்டன்ஸ் v × t,
வெலாசிட்டி ஆஃப் சவுண்டு எவ்வளோ டைமில். ஸோ அது வந்து நமக்கு திரும்ப ஒரு 2D இல்லையா? ஏன்னா இங்கேருந்து ஒரு டிஸ்டன்ஸ், இங்கேருந்து அனுப்புனது ஒரு டி, திரும்ப இது ரிஃப்ளெக்ட் ஆகி அங்கே கிடைச்சது ஒரு டி. அப்போ 2D இஸ் ஈக்குவல் டு வெலாசிட்டி இன்ட்டு எவ்வளோ டைமில் போணுச்சுங்கிறது தான் நமக்கு. ஸோ ஹில்ஸ், வேலிஸ், சப்மரைனு, ஐஸ்பர்கு, சன்கன் ஷிப் இது மாதிரி ஏதாவது நம்ம வந்து கீழே அண்டர் கிரவுண்டில் இருக்கக்கூடிய அண்டர் வாட்டர் கீழே இருக்க ஆப்ஜெக்ட்ஸை டிடெக்ட் பண்ணி நம்ம வந்து அதுக்காக நம்ம சோனார் பயன்படுத்திக்கிறோம். இதுதான் அங்கே இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சோனார் டிவைஸ் இது. இப்போ இது வந்து டிடெக்டாரு, இது வந்து டிரான்ஸ்மிட்டர். இங்கேருந்து சவுண்டை நீங்கள் அனுப்பிட்டீங்க. இப்போ இங்கே ஏதாவது அப்டாக்கிள்ஸ் இருந்தது அப்படின்னா அதில் ரிஃப்ளெக்ட் ஆகி திரும்ப இங்கே கிடச்சிரும் டிடெக்டாரில். அப்போ இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டு தட் இஸ் 2D இஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் ஆஃப் சவுண்டுன்ட்டு டீயில் வச்சு கால்குலேட் பண்ணிடலாம். அப்போ நம்ம கப்பல் வந்து இடிக்காமல் நம்ம கொண்டு போயிடலாம். உங்களுக்கு இந்த அனிமேஷன் பிக்சரில் தெரியுது உங்களுக்கு. அதே மாதிரி அல்ட்ராசோனிக் சவுண்டு பயன்படுத்தக்கூடிய பேட்ஸ் பாருங்க. இப்போ வவ்வால்கள்லாம் நைட்டில் பார்த்தீங்கன்னா இறை தேடும்போது இந்த பூச்சிகள், இப்போ இது வந்து ஒரு அல்ட்ராசோனிக் சவுண்டை இப்படி செலுத்துது இல்லையா? இது இங்கே இருக்கிற பூச்சி மேலே பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த டிஸ்டன்ஸை கரெக்டாக கணக்கில் வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த பூச்சியை போய் அடிச்சு சாப்பிட்டுட்டு போயிடும் பேட்ஸ் எல்லாம். அப்போ வவ்வால்கள் அந்த அப்டாக்கிள்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அது எமிட் பண்ணக்கூடிய சவுண்டுங்கிறது அல்ட்ரா சவுண்டு தான். நன்றி நண்பர்களே. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சவுண்டை பற்றின ஒரு ஐடியா கிடைச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.